பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஹலோ फ्रेंड्स அனைவருக்கும் வணக்கம் சோ ஒரு 3 நாட்களா வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்சனல் வேலைய வெளியில போனதுனால தான் எந்த ஒரு வீடியோ போட முடியல சோ அதே டைத்துல பைக் டிராவல்ல பண்ணதுனால எந்த ஒரு கமாண்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல சோ அந்த கமாண்ட ஃபுல்லா படிச்சிட்டு அதுக்கு தனியா ஒரு வீடியோ போட்டுலாம்ங்கறதுக்காக அந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ சோ வீடியோ ஃபுல்லா பாருங்க ஒரு இரண்டு நெகட்டிவ் கமாண்ட் வந்து சோ அத பத்தி நம்ம கொஞ்சம் பாத்துருவோம் இந்த மாதிரி ஃபேக் வீடியோ போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லிருந்தாரு இன்னொரு ஆள் வந்து என்ன சொல்லிருந்தாங்க அப்படினா ஏன் நீங்க பண சம்பாதிக்கிறாங்க இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க சோ நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிற விரும்பிக்கிறேன் ஆக்சுவலா நான் பிப்ரவரி மாதம் தான் வந்து ஆர்டி சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு வீடியோ போடுறேன் சோ அத வந்து பாத்தீங்க அப்படினா ஒரு 1300 பேர் பார்த்திருக்காங்க அதுல வந்து 800 பேர் வந்து இதுக்குண்டான மேலும் அப்டேட் வந்துச்சு அப்படினா உங்களுக்கு மறக்காம தெரிவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதிகப்படியான தகவல் வந்து வந்துகிட்டு இருந்துச்சு ஒரு சில பேர் டேட் கேட்டாங்க और सब पे पाती है इतने प्रूफ मेरे केटा आना अधिकपड़ाना कैट कोशन वह पाती है इस संबंध में और अप्डेट वो अब इमीडियटा अप्डेट पड़ूंग अभी मारे केटा सो ना वा पाती है अब डीटेल्स फुला कलेक्ट पड़े कलेक्ट पड़े और कष्टपर और कुंब सीट कर्षम वो फ्रीय कुछ पड़ी वोचिकल चिना अमौंट मैं पेमेंट पड़े मारे और वे वन पड़ा अब वन फीसु सो मतबड़ी एक्स्ट्रा अंत स्पोकन इंग्लिश कराते मेरी कोर्स पाती पेमेंट एक्स्ट्रा कटा मार बट अधिकपड़ान अमौंट वो फ्रीय सो अल ना डीटेलसमें मुड़े रोम करेक्टा कलेक्ट पड़ी ना अल्लोड पड़े सो ना वो जून पदनाद और वीडियो पटे जूले मुदल वारमेंट अडमिशन ओपन आगे सो अदार पाती है जूले फर्स्ट वीक अप्लिकेशन ओपन आगवलें पाती नाना सोल एल डीटेलसुमें फा कलेक्ट पड़े अपरम डीटेलस अल्लोड पड़े सो फेक वीडियो ये क्या सर इन वो नहीं सारी वीडियो पड़ी अभी मारे केटा सो ना और आडी संबंध मत और एट वीडियो पटे नहीं डिस्क्रिप्शन पाता सो इन मूल्यों मत कमान पाती अब कट तट और डालर सो डालरन और नूत्री तनूर रूप सो ना पट एट वीडियो कमौंट वह पाती नूत्रा सो यूट्यूपूल अंत केल कैट कमांड ना सुन नोक पाती अब ना इे टे वो रेसन अटेदार मीडू इलवसम अब ना इन कमांड आफ पड़े लाइक डिस्ले आफ पे अब कंपा और लक्ष्य पापा एर्निंग्स एड़को अटी इवेल बट वो पिटेल सर मुझे करेक्टान न्यूस पे ना सेप अभी अड़पा न्यूस ना पड़े ओके चिना इंफर्मेशन का नेगटिव कमेंट पड़े अंडा चिना बदल सब्सक्राइबर क्वेश्चन वो पाँव अधिकपड़ान पे क्वेश्चन पाती है अब डेट संबंध नम्बर मुना वीडियो को लेना पटो अब एट इंडल एट इर पद अंतो इो पा वो एलकेजी की एलिजिबल अभी पटर सो गवर्मेंट अट्ठ अनौंस पड़ डेट पाती अब मुपत् इंडी पद डेट मुना या लाभ अब मुपत् इंडल पर्षम अप्ले पड़ा इत वर्षमों अ्ले पड़ा सो पाती इंडिया वाई कड़ी डेट वह पाती अब गवर्मेंट अनौंसमेंट पड़े मुपत् इंड बट नम्बर पाती अब एट इंड पद नाम वो कुछ विद्यासमेंट डीटेल्स ना कटना ईंम कूट डेट कलेक्ट पड़ी ना सुनदू अट एक्सा नहीं कवलप्यम उंगान वाई पाती अब अड़ कल इंडी रे इंडी मूँ अल पाती वाई कहीं कवलप्यम अद मुपत् इंडी पदावे इन नहीं अ्ले पड़ मुड़ा सो अंत संगड़पड़े इतना उम्मीद ऐसा यूट्यूबर्स पाती है पाल पावल एलकेजी ट्वेल्थ स्टाडर अप्ले पड़े उड़े ईसिया सीट कर्डी अंतमारा सो अंदमि ना उ इनमें वाला सो उमान विषय वो इत मटे सर और वे उ इन वाई अब पाती नहीं वीडियो पकड़ वह केंद्रीय विद्यालय स्कूल अब वो मुद्ला वह आरटी सेकाना केंद्रीय विद्यालय सीबीएसई स्कूल वो आरटी सेकाना अब मुद्ला वह मटा सो अब इन इंडा
இந்த வீடியோ பார்க்குறது எத்தனை பேர் அந்த கேந்திரி வித்யா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி தெரியல. ஆனால் அது 1 கிலோமீட்டர் இல்லை, 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கலாம். ஸோ அவங்க கொடுக்குற அந்த நாம்ஸ் பிரகாரம் நீங்கள் 5 கிலோமீட்டருக்குள்ளே கேந்திரியா வித்யாலய ஸ்கூலை அந்த சரௌண்டிங்கில் 5 கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் வீட்டு அட்ரஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆர்டி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டேட் சம்மந்தமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நெக்ஸ்ட்டு நிறையா பேர் கேட்குற கொஸ்டின்ஸ் என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் சம்மந்தமாக, அட்ரஸ் சம்மந்தமாக வந்து என்ன கேட்குறாங்கன்னா நாங்கள் வந்து அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டோம், லொக்கேஷன் கொடுத்துட்டோம், எங்களுக்கு வந்து ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணி காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் லொக்கேஷன் வந்து பாயிண்ட் வந்து கொஞ்சமாக கூட்டி பாருங்கள். ஸோ அந்த ஸ்கூலுக்கு நியரஸ்ட்டாக பாயிண்ட் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் வந்து விசிபிள் ஆகும், அதன் மூலிமா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய பேர் எங்களுக்கு 2 ஸ்கூல் மட்டும்தான் காமிக்குது, 5 ஸ்கூல் காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற லொக்கேஷன் பக்கத்தில் எத்தனை ஸ்கூல் இருக்கோ அது மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கும். ஒருவேளை 2 ஸ்கூல் வந்து நீங்கள் கொடுக்குற லொக்கேஷன் பக்கத்தில் 2 ஸ்கூல் இருக்கலாம், மீதம் இருக்கிற அந்த 3 ஸ்கூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரமாக இருக்கலாம். ஸோ அந்த மட்டத்திலாம் உங்களுக்கு அந்த ஸ்கூல் காமிக்காது. உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூல் அவைலபிளாக காமிக்குதோ அது மட்டும்தான் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த முதலாம் வகுப்பு வந்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க, நிறையா ஸ்கூலில் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம முன்னாடி வீடியோக்குள்ளே போட்டிருந்தோம், 90% வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்கேஜி தான் அந்த அட்மிஷனுக்காக கரெக்டாக இருக்கும், வெறும் 10% மட்டும்தான் அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுங்கிறது இருக்கும். ஏன்னா நானும் நிறையா ஸ்கூலில் வந்து கேட்டு பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி ஸ்கூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நாங்கள் இருக்கிறது மதுரை டிஸ்ட்ரிக்ட், ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் வந்து அந்த முதலாம் வகுப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற ஸ்கூல் வந்து ரொம்ப கம்மி. அப்படியே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த மைனாரிட்டி ஸ்கூலாக போய்கிடும். ஸோ அதனால் இந்த ஆர்டிக்கு கீழே அது எலிஜிபிள் வராது. கீழே ஒரு சில நண்பர்கள் வந்து கமாண்டில் போட்டிருந்தாங்க, ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற முதலாம் வகுப்பு ஸ்கூல் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது எந்தளவுக்கு உண்மை எனக்கு அப்படி தெரியலை. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 90% எல்கேஜிக்கு நடக்கும், மீதம் அந்த 10% தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலாம் வகுப்பு சேர்க்கை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்கம் கம்யூனிட்டி சம்மந்தமாக நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இது சம்மந்தமாக நம்ம தனியாகவே வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 லட்சம் ரூபாய்க்கு உள்ளே வாங்கணும், அதே டயத்தில் உங்களோட குழந்தையோட ஃபோட்டோ வந்து மேலே இடம் பெற்றிருக்கணும். ஸோ இவ்வளோதான் சிம்பிள் லாஜிக். அதே டயத்தில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ வந்து இடம் பெற்றிருக்கணும், இவ்வளோதான். நீங்கள் இந்த 2ல் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ரொம்ப சிம்பிள். அதே டயத்தில் இன்னும் ஒரு சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் அப்ளை பண்ணுறோம் இன்னும் எங்கள் கை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 15 நாள் அதிகபட்ச 18 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளாரிஃபை பண்ணணும், அதனால் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு சீக்கிரம் கிடச்சிரும். ஏன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 மாதம் வரையில் இருக்குது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமேல் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 2 நாளே நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொது இசியமத்தில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ண உடனே அந்த காப்பியை வாங்கிட்டு என்னென்னா அந்த ஒரிஜினல் கொடுத்தீங்களோ அதை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு உண்டான வீடியோட போய் காமிங்க. ஸோ என்னோடய குழந்தைய வந்து நான் ஆர்டியில் சேர்க்கணும், என்னால் அந்த ப்ராசஸ் சீக்கிரம் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க ஒரு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அவங்க கொடுத்த ஒரு நாளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஐ கொடுத்துருவாரு. ஆர்ஐ கொடுத்த ஒரு 3 ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார் கொடுத்துருவாரு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலேருந்து ஒரு 2 நாளில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். தவறுதல் அப்ளை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இனிமேல் அப்ளை பண்ணுறவங்க முடிஞ்சதில் கொஞ்சம் கவனமாக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணி அந்த ப்ரீவியூ பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட பேர், டேட் ஆஃப் பர்த், அம்மா பேர், அப்பா பேர் எல்லாமே உங்களுக்கு விசிபிள் ஆகும். எல்லாம் கரெக்டாக செக் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு சேஃபான ஜோன்னு சொல்லலாம். ஸோ அதே டயத்தில் தப்பாக பண்ணவங்க வந்து அதாவது ஒரு கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நேமு, டேட் ஆஃப் பர்த், ஜெண்டர் இந்த 3ல மட்டும் கரெக்ஷன் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி இல்லை அப்படின்னா மிச்ச அட்ரஸில் அப்பா பேரில் சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா ஸோ இன்சியில் முன்னாடியே பின்னாடி மாற்றி போட்டிருப்பாங்க அம்மா பேரில், இந்த மாதிரி கரெக்ஷனாக ஒரு பெரிய கரெக்ஷனாக எடுத்துக்கிற மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறையா பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா அந்த 1 கிலோமீட்டர் மேலே இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ரூரலாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு 2 கிலோமீட்டர்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட ஸ்கூல்லே போய் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஸோ ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் 2 கிலோமீட்டருக்கு நாங்கள் அப்ளை பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதா அந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ சார், கிட்டத்தட்ட ஓரளவுக்கு எல்லா கமாண்டுமே ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த ஒரு காமன் வீடியோவை போட்டாச்சு. இன்னும் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே கமாண்டில் தெரிவிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கலாம், ஸோ நம்ம டேட் வந்து அப்ளை பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக நான் டேட்டை மாற்றி சொல்லிட்டு இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காக்க வைக்க நான் விரும்பலை. ஸோ அதனால் தான் ஒரு உண்மையான தகவல் மட்டும் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ சார் இந்த சின்ன ஒரு வீடியோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே டயத்தில் ஆர்டி சம்மந்தமாக மேலும் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா தரமாக கீழே வந்து கமாண்டில் தெரிவிக்கலாம். இன்னும் இந்த ஆர்டி வந்து எப்படி குழுக்கள் நடத்துவாங்க, எப்படி அந்த சீட்டுக்கு வந்து அலோகேட் பண்ணுவாங்க எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.